ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா லென் காட்டன் சாரி. இது வந்து ஒர்க்கு போறவங்களுக்குலாம் அவங்க கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், வேர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுல வந்து கலெக்ஷன்ஸ் பாத்துருவோமா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மெரூன் கலர். இந்த மெரூன் கலர் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு சாரி ஃபுல்லா ஃபிளவர் பிரிண்ட் வந்துடும். அப்புறம் வந்து சின்ன பார்டர்ல சில்வர் ஜரி கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? சில்வர் ஜரி சின்னதா கொடுத்திருப்பாங்க பார்டர். இதுல வந்து ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. சரிங்களா? பிளவுஸ் பாத்துருவோமா? பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிளவர் பிரிண்ட் வந்துடும். சரிங்களா? இப்போ இதுல கலர்ஸ் பார்ப்போமா? நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா லைட் ப்ளூ கலர், நெக்ஸ்ட் கலர் கிரீன் கலர், அப்புறம் பாத்தீங்கன்னா வாடாமல்லி கலர், அப்புறம் லைட் ஆரஞ்சு கலர். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சாரி பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 420 தான் ஒரு பிரைஸ். சரிங்களா? மறக்காம எங்க பேஜை ஃபாலோ பண்ணிக்கீங்க. தேங்க்யூ.